ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. மொறுமொறுப்பான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, ராம்நாடு கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ இந்த கிறிஸ்பியான முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முறுக்கு ரெசிபி செய்கிறதுக்கு நான் 2 உலக்கு IR20 பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த உலக்கில் ஒரு உலக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. டம்ளர் கணக்குனா 4 டம்ளர் பச்சரிசினா 1 டம்ளர் உளுந்துங்க. இந்த அளவில் எடுத்தால் முறுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம உளுந்து வறுத்துக்கலாங்க. ஒரு உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது இல்லைங்க, கொஞ்சம் நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இருக்குது. இப்போது அரிசியையும் உளுந்தையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம முறுக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு, சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. பெருங்காயம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. பட்டர் 100 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம பட்டர் சேர்த்து முறுக்கு செய்யும் போது மாவு நல்லா வாசனையாகவும் இருக்கும், முறுக்கோட நிறம் நம்மளுக்கு நல்லா வெள்ளையாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால தான் பட்டர் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போது பட்டரு, சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரே அடியாக ரொம்ப தண்ணி சேர்த்திட வேண்டாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டுறேன். மாவு இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா வரணும், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போது நம்ம முறுக்கு குழலில் இந்த மாவை வச்சு முறுக்கு செய்ய வேண்டியது தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது முறுக்கு குழலில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க, நிறைய சேர்த்திட வேண்டாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது முறுக்கு பிழிய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. வாணலியில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. மாவு பாருங்கள் நம்மளுக்கு நல்லா மேலே வருது. இனி நம்ம முறுக்கு பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு அகலமான கரண்டி எடுத்துக்கலாங்க. அது மேலே எண்ணெய் தடவிக்கலாம். மாவை பிழிஞ்சு விட்டுறலாம். ஏன் நம்ம எண்ணெய் தடவுறோன்னா, கரண்டியில் நம்ம மாவு சுற்றி விடும்போது ஒட்டாமல் வருங்க, அதுக்காக தான் நம்ம கரண்டியில் லேசாக எண்ணெய் தடவிக்கிறோம். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. இப்போ புழிஞ்ச மாவை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விடணும். இப்போது எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். முறுக்கை ரொம்ப வாசனையாக இருக்குங்க நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறதுனால. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்மளுக்கு டேஸ்டியான மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி மீதம் இருக்க மாவுலேயும் நான் முறுக்கு செஞ்சு எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், எல்லா மாவுலேயும் நான் முறுக்கு செஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு டேஸ்டியான மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை நான் பார்க்குறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.